ஹாய் யால், வெல்கம் டு குசினர்ஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி வீடியோவில் என்னோடய ஃப்ரிட்ஜில் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது, அதுக்கு எப்படிலாம் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு தான் பார்க்க போகிறோம். சிங்கப்பூரில் நாங்கள் இருக்கிறது ரெண்டல் யூனிட் தான். ஸோ இங்கே ரெண்டலுக்கு நம்ம போகும்போது அவங்க ஓனரே நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஹவுஸ் ஓனர் அவங்களே செலக்ட் பண்ணி வாங்கி வச்சது தான். ரமலான் மாதத்தில் யூஸ்வலாகவே நம்ம வீடு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். ரமலான் மாதம் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜை தான் க்ளீன் பண்ண போகிறேன். அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜை எம்ப்டி பண்ண போகிறேன். ரேக் எல்லாமே நான் தனித்தனியாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜு நல்லா எம்ப்டி பண்ணிவிட்டு இப்போ நான் லிக்விட் க்ளீனர் வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா வைப் பண்ணி எடுக்க போகிறேன். நான் இதுக்கு ஸ்பெஷலாக இந்த DIY க்ளீனரும் யூஸ் பண்ணலை. நார்மல் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற க்ளீனர் தான் யூஸ் பண்ணுறேன். நிறைய ஆசிட் கண்டென்ட் இருக்க க்ளீனர் யூஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப மைல்டாக இருக்க க்ளீனர் தான் நம்ம ஃப்ரிட்ஜுக்கு எப்போவுமே யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா நான் வைப் பண்ணி எடுத்துட்டேன். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃப்ரீசர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃப்ரீசரை நல்லா வைப் பண்ணி எடுத்துகிட்டேன். அதோட ரேக் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இதில் நான் கொஞ்சம் சிக்கன் அப்புறம் மீட் எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ட்ரேக்கு மேலே நான் சிக்கன், மீட் எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ ட்ரேக்கு கீழே நான் ஐஸ்கிரீம்ஸ் வச்சிட்ருக்கேன். இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஃபுட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஹேஷ் ப்ரௌன்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். நான் ரெகுலராக இந்த மாதிரி ஃப்ரோசன் ஃபுட்ஸ் சாப்பிட மாட்டோம். பட் இஃப்தார் டைமில் நமக்கு எனக்காவது டயர்டாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் குயிக்காக பண்ணுறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். இது சமோசா சீட். இது நான் வீட்லேயே செஞ்சது. இதோட ரெசிபி நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் செய்கிறத நான் போட்டிருக்கேன். சேம் ரெசிபி தான். இது கூட பச்சை பட்டாணி அப்புறம் கார்ன், இது ரெண்டுமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது கஷ்டம். அதனால நான் ஃப்ரோசன் வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிரேட்டட் செடார் சீஸ். இதையுமே அந்த பேஸ்கெட்டில் நான் வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம பேஸ்கெட்டில் ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைட் டோரில் நான் ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வச்சுருக்கேன். இதுவுமே அகெயின் இஃப்தார்க்காக தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூட கொஞ்சம் டார்க் சாக்லேட் நான் அந்த சைட் டோர்லேயே வச்சுருக்கேன். இவ்வளோ தான் என்னோடய ஃப்ரீசர் ஆர்கனைசேஷன். இதில் ஐஸ் க்யூப்ஸ் நம்ம தேவைப்படும் போது மட்டும் நான் ஐஸ் க்யூப்ஸ் ட்ரே வச்சுக்கிருவேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் கீழே இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு பார்க்கலாம். எல்லா ஃப்ரிட்ஜ்லேயுமே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த ட்ரேயில் நான் வீட்டிலேருந்து அரைச்சி கொடுத்து விட்ட மசாலா எல்லாமே பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த ஸ்பைஸ் பவுடர், மசாலா பவுடர் எல்லாமே எக்ஸஸாக இருக்கிறத இந்த மாதிரி பேப்பர் கிளிப் போட்டு ஸ்டோர் பண்ணி இந்த கீழே உள்ள ரேக்கில் தான் வச்சுருப்பேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது அந்த மசாலா பவுடர் ஸ்மெல் மற்றதில் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் ரேக் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை தொடச்சிட்டு இப்போ நான் அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு எல்லா ரேக்குக்குமே நான் ஆன்டி ஸ்லிப் மேட் போடுறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜ் லைனர்ஸ், ஆன்டி ஸ்லிப் மேட்டை நம்ம கடையிலையுமே கிடைக்கிது, ஆன்லைன்லேயுமே கிடைக்கிது. இந்த மாதிரி லைனர்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் திங்ஸ் நம்ம எடுக்கும் போதும் கிளம்ஸி ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு சைட் டோர்ஸில் இருக்கிற அந்த ட்ரே எல்லாமே ஃபிட் பண்ணிகிட்ருக்கேன். சைட் டோர் எல்லாத்துக்குமே நான் பேஸ்க்கு பேப்பர் வச்சுக்கிறேன். இன்கேஸ் ஏதாவது நம்ம கொட்டிருச்சு அந்த மாதிரினா அந்த பேப்பர் மட்டும் எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு எதை ரீப்ளேஸ் பண்ணால் போதும். ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வைப் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறது. அதுக்காக தான். இப்போது சைட் டோரில் லெஃப்ட் டாப் கார்னரில் பேக்கிங்க்கான எசன்ஸ் எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கூல் கம்பார்ட்மெண்ட்டுன்னு தனியாக ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க மேலே. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆக வேண்டாம், பட் உங்களுக்கு கூலிங் கொஞ்சம் அதிகமாக வேண்டும் அப்படின்றதெல்லாம் இங்கே வைக்கலாம். நான் இங்கே டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பட்டர், மஷ்ரூம், அப்புறம் ஹனி, லசானியா ஷீட் இதெல்லாமே வச்சுருக்கேன். அப்புறம் ஓப்பன் பண்ண சீஸும் இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிற ரேக்கில் வந்து எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் கம்பல்சரி இருக்கக்கூடிய ஒரு பொருள் இட்லி மாவு, அதை தான் கீழே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பால், இது வந்து நான் கீழே கடைசியாக இருக்கிற ரேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா சைடில் வந்து மில்கை ஸ்டோர் பண்ண முடியாது, அந்தளவுக்கு அது ஸ்பேஷியஸாக இருக்காது, அதனால் நான் கீழே வச்சுருக்கேன். அடுத்ததாக ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வந்து பொருள்லாம் வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாமே. அதுக்கு கீழே வெஜ்ஜீஸ் வச்சுருக்கேன். இப்போ சைட் டோரில் வந்து ஒரு பாட்டிலில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே தயிர் வச்சுருக்கேன். அதுக்கு சைடில் இருக்க பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப் பண்ணும்போது யூஸ் பண்ணுற சிக்கன் ஸ்டாக், அப்புறம் வந்து வெஜிடபிள் ஸ்டாக், இது ரெண்டுமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே மேலே பார்த்திங்கன்னா குங்குமப்பூ வைக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் எப்போவுமே இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி இந்த மாதிரி இதெல்லாம் பாதியாக யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத பாக்ஸில் போட்டு நான் அங்கே வச்சுக்கிருவேன். இது கீழே வந்து டின் மில்க்கு, எவாப்ரேட்டட் மில்க்கு, அப்புறம் வந்து கண்டென்ஸ்டு மில்க், இது எல்லாமே இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து டொமேட்டோ பேஸ்ட், அப்புறம் காயா ஜாம், இது எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிற ரேக்கில் வந்து டார்க் சோயா சாஸ், அப்புறம் ஆயிஸ்டர் சாஸ், இது நிறைய ரெசிபீஸில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட ஸ்வீட் சோயா சாஸ், இது மூணுமே இங்கே பக்கத்தில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு மயனேஸ். ஆல்மோஸ்ட் சைட் டோர் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். மிடில் ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெஜ்ஜி வச்சுருக்கேன், இன்னொரு சைடு வந்து சாஸஸ் எல்லாமே வச்சுருக்கு. ஃபிஷ் சாஸ், அப்புறம் வந்து கார்லிக் சாஸ், டொமேட்டோ சாஸ், அப்புறம் வந்து நம்ம வந்து இது வந்து சாலட் ட்ரெஸ்ஸிங், இது எல்லாமே நான் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு புல் அவுட் ட்ரே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ்லேயும் வந்திருந்தது, இதில் வச்சு நான் ஸ்டோர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இதில் டொமேட்டோ கெச்சப், பிளாக் பெப்பர் சாஸ், அப்புறம் சாக்லேட் சிரப் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி ஒரே இடத்துல ஸ்டோர் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். குக் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கும் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளமன்சி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதுக்கு தமிழில் வந்து கஸ்தூரி லெமன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு குட்டியாக லெமன் மாதிரி இருக்கும், ஆனால் அதோடய ஃப்ளேவர் எல்லாமே ஆரஞ்சு மாதிரி இருக்கும். இது ஸ்கின் கேருக்கும் நிறையா யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு லெமன் யூஸ் பண்ணும்போது இரிட்டேஷன் ஆகும், அவங்கெல்லாம் இந்த மாதிரி கிளமன்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இரிட்டேஷன்லாம் இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா மெஹந்தி. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது நம்ம எப்போ எடுத்து யூஸ் பண்ணாலும் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ட்ரைடு ஷ்ரிம்ப், அதாவது சென்னாங்குனி கருவாடு. இது வந்து ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து இது நெத்திலி கருவாடு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ரெண்டுமே பாக்ஸில் போட்டு நான் கீழே வைக்கிறேன், இருக்கிறதுலே கடைசி ரேக்கில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலை இந்த மாதிரி நான் கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் துருவி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு சமைக்கும் போது ஈஸியாக இருக்கும். பேசிக்காக இருக்கிற திங்ஸ் எல்லாமே எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு இது வரைக்கும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு எப்படி நான் ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். புதினாவை காம்பு கிள்ளிட்டு இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் கீழே பேப்பர் டவல் விரிச்சிட்டு அதுக்கு மேலே அந்த இலைகளையெல்லாம் உள்ளே வைக்கிறேன். புதினாவை வைக்கும்போது ரொம்ப ஃபோர்ஸாக அமுக்கி வைக்கக்கூடாது. இப்போ மேலேயும் ஒரு பேப்பர் டவல் வச்சு கவர் பண்ணிட்டேன். இங்கே உள்ள கடைகள்லாம் வந்து கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்றதுக்காக தண்ணி தெளித்து வச்சுருப்பாங்க. ஸோ வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அடியில் இருக்கிற அந்த வேரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு பேப்பர் டவல் அல்லது டிஷ்யூவில் வச்சு இந்த மாதிரி ஜென்டிலாக வந்து அந்த தண்ணி எல்லாமே ப்ரெஸ் பண்ணி எடுத்துடணும், ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணக்கூடாது. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பாக்ஸில் அதே மாதிரியே நம்ம புதினா ஸ்டோர் பண்ண மாதிரியே கீழே பேப்பர் டவல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி, அதுக்கு மேலே டிஷ்யூ அல்லது வந்து பேப்பர் டவல் வச்சு நான் கவர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமே அது கெட்டு போகாமல் இருக்கும். கொத்தமல்லி அண்ட் புதினா எப்படி ஸ்டோர் பண்ணமோ அதே மாதிரி தான் கருவேப்பிலையும் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரி க்ரீன் லீவ்ஸ் எல்லாமே பேப்பர் டவல் போட்டு செக்யூர் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமே அது கெட்டு போயிடாது. அட்லீஸ்ட் எப்படியும் ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்கும். அடுத்ததாக வெஜ்ஜீஸ். இதில் வந்து நான் ஒரு புல் அவுட் ட்ரே மாதிரி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற வெஜ்ஜீஸ் எல்லாமே வச்சுருக்கேன். அதாவது கேபேஜ், கேரட், மாங்காய், இது எல்லாமே. இந்த மாதிரி நம்ம 2-3 வெஜ்ஜீஸ் மொத்தமாக ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட என்ன வெஜ்ஜீஸ் இருக்குது இல்லை அப்படின்றது நம்ம ஒன்ஸ் ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணாலே நமக்கு தெரிய வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காய், அப்புறம் முருங்கைக்காய் எல்லாமே தனியாக இன்னொரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணுறேன். இந்த மாதிரி பேப்பர் டால் அல்லது டிஷ்யூ அல்லது ஈவன் நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பேப்பரை வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது வெஜ்ஜீஸ் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
அடுத்ததாக பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணும்போது அதோட காம்பு எல்லாமே கிள்ளிட்டு வைங்க. இந்த மாதிரி காம்பு கிள்ளிட்டு வைக்கும்போது சீக்கிரம் அது அழுகி போயிடாது. அதே மாதிரி டிஷ்யூ வச்சு தான் நான் வந்து இதையும் ஸ்டோர் பண்ணுறேன். இப்போ க்ளீன் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுருந்த வெஜ்ஜீஸ் எல்லாமே எடுத்து நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். இப்போ ஃப்ரிட்ஜில் டாப் டு பாட்டம் எல்லாமே ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது மறக்காமல் வெளியவும் க்ளீன் பண்ணிடணும். உள்ளே க்ளீன் பண்ண யூஸ் பண்ண அதே க்ளீனரையே நான் வெளியவும் ஸ்ப்ரே பண்ணி நல்லா வைப் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் டோரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒயிட் போர்டு ஒன்று வச்சுருப்பேன். இதில் வந்து ஏதாவது எனக்கு ரிமைண்டருக்கு எழுதணும் அப்படின்னா அந்த மாதிரி ரிமைண்டர் நோட் நான் எழுதிக்கிறவேன். நெக்ஸ்ட்டு இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் எழுதுறதுக்கான மார்க்கர் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன நோட் புக், பென் எல்லாமே இருக்கும். நமக்கு ஏதாவது க்ராசரிஸ் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா வாங்கணுன்னா இந்த நோட் புக்கில் வந்து நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ஷன் இருக்குது. நம்ம வெளியில் போகும்போது வாங்கின அந்த சொவீனியர்ஸ் எல்லாமே அதையே ஸ்டிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக 2021ஓட கேலண்டர். இன்றைக்கி நான் என்னோடய ஃப்ரிட்ஜை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன், எப்படி அதில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறேன் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அட் த சேம் டைம் கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட ஏதாவது ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனுக்கு டிப்ஸ் இருந்துச்சுனாலும் என்கிட்ட மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் குவிசினர்ஸ் லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.